ஒரு லங் கேன்சர் உங்களுக்கு வந்து இருக்குதுன்னா என்ன மாதிரி அறிகுறிகள் சிம்டம்ஸ் இருக்கும்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு காஃப், அப்புறம் ஒரு மூச்சு வாங்குதல், அப்புறம் நெஞ்சு வலி, அப்புறம் சளி வருதல், சளியில் ஒரு பிளட்டு வருது, பசி கம்மியாகிறது, வெயிட்டு கம்மியாகிறது, இதை மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு வந்து இருக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து இல்லைனாலும் அப்பயுமே லங் கேன்சர் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அது ஒரு சின்ன கட்டியாகவும் இருக்கலாம். ஸோ இப்போ ஒரு லங் கேன்சர் உங்களுக்கு வந்து இருக்குதான்னு எப்படி ஸ்க்ரீனிங் பண்ணிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் ஒரு நுரையீரல் ஸ்பெஷலிஸ்ட், ஒரு பல்மனாலஜிஸ்ட்டை நீங்கள் மீட் பண்ணும்போது அவர் உங்களுக்கு ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணி லங் கேன்சர் இருக்கிறதுக்கான அறிகுறிகள் இருக்குதான்னு சொல்லி பார்ப்பார். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான பிளட் டெஸ்ட் அதை பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் சளி டெஸ்ட், தேவைப்பட்டால் செஸ்ட் எக்ஸ்ரே, அப்புறம் சிடி ஸ்கேன் பண்ணி நுரையீரலில் கட்டி போல் இருக்குதான்னு சொல்லி பார்ப்பாரு. நுரையீரலில் கட்டி இருக்குதுன்ற பட்சத்தில் உங்களுக்கு அதை பயாப்சி பண்ணுறதுக்கு சஜஷன் பண்ணுவார். பயாப்சி வந்து நுரையீரலில் ஒரு எண்டோஸ்கோபி, ப்ராங்கோஸ்கோபி பண்ணியும் பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு சிடி கைடட் பயாப்சி, இன்ஜெக்ஷன் மூலமாகவும் ஒரு பயாப்சி பண்ண முடியும். பயாப்சி பண்ணி இந்த லங் கேன்சரோடைய டைப் என்ன, அது என்ன வகையான லங் கேன்சர் அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். இப்போது லங் கேன்சர் நம்ம இருக்குதுன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் ஸ்டேஜிங், அது லங்கில் மட்டும்தான் இருக்கா, இல்லை லங்ஸை தாண்டி வேறு இடங்களுக்கு பரவிடுச்சா அப்படின்னு பார்க்குறதுக்கு பெட் ஸ்கேன் அப்படின்னு ஒரு ஸ்கேன் பண்ணுவோம். ஸோ லங் கேன்சரோடைய அந்த சப்டைப் அண்ட் ஸ்டேஜிங் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம்.